குட் மார்னிங் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம ரைடு எங்கே பிளான் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு என்ன டேமு, பவானிசாகர் டேம் பிளான் பண்ணியிருக்கோம் கைஸ். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 60 கிலோமீட்டரு. சும்மா வேறு லெவலில் ரைடு பண்ண போகிறோம் இன்றைக்கி நான் ஓட்ட போகிறேங்க. நான் ஓட்டுனா அவ்வளோதான், அவ்வளோதான் பறக்குறோம், திருப்பி ஆகுறோம் இன்னைக்கு அவ்வளோதான். நாங்கள் 2 பேரும் இந்த வண்டியில் கைஸ். இங்கிட்டு பின்னாடி இவங்க ஒரு 2 பேர் வராங்க. இவங்க அது எந்த வண்டி பார்த்தீங்களா, இந்த வண்டியில் வராங்க. போகிற வேலைக்கு வண்டி இருக்கு. இவங்க வீட்டில் இருக்க சொன்னோம், கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்தே தீருவோம், நாங்கள் ஓட்டியே ஆவோம் அப்படின்னு வர்றாங்க. அந்த வண்டியை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஓகே கைஸ், வாங்க இந்த ரைடு செம்ம ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், வாங்க வண்டி ஓட்ட ஆரம்பிக்கலாம். நான் இப்படி பார்க்குறாங்க, இவங்கெல்லாம் பார்த்தா ரைடர் மாதிரியா இருக்குது. ஓகே போலாம். உட்கார். என்னடா நீ வண்டி போல கைட்டுக்கு வாங்கி வச்சுனா. ஓகே அப்படியே போகலாம். வெறித்தனம் கூட உட்காந்து வரேன், பயமா இருக்கு. நான் தனியாக தான் என் பைக்கில் வருவேன், இந்த வண்டியில் வர்றேன், பயமா இருக்கு. அவள் தான் நீ கத்துல பாருங்க, காது கிளிய போகுது. ஓகே வர மாதிரி டைம் வந்து அதில் காமிக்கிறாங்க 1:59. 1:50 ஒரு 9 மணி இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி ஆச்சுங்க. 9 மணிக்கு கிளம்பி இருக்கோம். இங்கேருந்து 55 கிலோமீட்ரு போகிறதுக்கு எப்படியும் 9னா 10:30 ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் இருக்கும்னு நினைக்கிறேங்க. வாங்க போகலாம் அப்படியே. பெட்ரோல் போட்டுக்கலாமா? போட்டுருவோம். இங்கே தான் பெட்ரோல் போட போகிறாங்க. இங்கே தாங்க பெட்ரோல் போட போகிறோங்க. ஹெச்பிடா டேய், ஏமாத்த பார்க்குறாங்க கைஸ். பவர் கிடையாது. பவர் இருக்கா? பவர் இருக்காப்பா. ஓகேங்க, இதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் ப்ரோ ரைடு பண்ணுவார். அவர் தான் ரைடு பண்ண போகிறாரு. பாருங்கள், ஸ்பான்சருங்க அவர் தான். மொத்த காசு இறக்குறாரு பாருங்க, பணக்காரு. ஓகே இருங்க, அப்படியே அவர்கிட்ட கொடுக்குறேன். ஓகே கைஸ், இன்றைக்கி நான் தான் இந்த வண்டியை ரைட் பண்ண போகிறேன். பெட்ரோல் போட்டாச்சு. பெட்ரோல் போட்டுட்டு இதாக இருக்கார். இவர் தான், இதாங்க அஜி. அவ்வளோதான், டேங்க் ஃபுல்லாக இருக்குது பெட்ரோல். இன்றைக்கி வச்சு ஓட்ட போகிறோம், அவ்வளோதான். வாங்க என்ஜாய் பண்ணுவோம். இன்றைக்கி சவுண்டு பார்த்தீங்களா, வெறியாக இருக்கா? பல்கில் இருக்க எல்லோரும் நம்மளை தான் பார்க்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே வரேண்ணா. தம்பி பிடிச்சிக்கோங்க, பொறுமையாக பிடிச்சிக்கோங்க. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாம் கைஸ், சொல்ல மறந்துட்டேன். ஓகே போகலாம். இப்போ நம்ம எது வழியாக போகிறோம்னா அவினாசிலேருந்து ஹைவே ஏறி அப்படியே ஜாயின் பண்ணி அப்படியே ஹைவேல போயிடுவோங்க. அவினாசிக்கு இன்னொரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. அந்த இன்லைன் 4 சவுண்டு கேட்குறதுக்கே வித்தியாசமாக, அந்த இனிமையாக இருக்குங்க. வித்தியாசமாக எல்லாத்துக்கும் என்ன பைக்குன்னு பார்க்குறாங்க. அந்த சவுண்டை பார்த்தீங்களா, அந்த சவுண்டே இனிமையாக இருக்குது கேட்குறதுக்கு. அவ்வளோ அது எப்படி சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, ஐயோ செம்மையாக இருக்குங்க. உண்மையிலே பறக்கிறோமா, பறந்தே ஆகுறோம். ஐயோயோ பறந்துருவோம் போல, செம்மையாக இருக்குல்ல உண்மையிலே. ஐயோ வெறியே. வாங்க அப்படியே போகலாம். உண்மையிலேங்க இந்த ரைடிங் ஜாக்கெட்டு, ரைடிங் க்ளோஸு, இந்த ஹெல்மெட்டு எல்லாம் போட்டு ஓட்டுறப்ப வெறியாக இருக்குங்க உண்மையிலே. இவருங்க ஆப்போசிட்டில் இப்படி ஏறி வராங்கன்னு, அவங்க வரப்போ நம்ம தான் பேசிகிட்டே போனாலும் கவனம் சிதற விடக்கூடாது. எல்லோரும் ரோட்டில் போகிறப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக போவோம். ஆப்போசிட்லேருந்து வர்றவங்க வந்து அவங்க வந்து என்ன அவசரத்தில் வருவான்னு தெரியாது, நம்ம தான் கேர்ஃபுல்லாக போய்க்கிறணும். ஓகே, எல்லோரும் ரைட் பண்ணுறப்ப சேஃபாக ரைட் பண்ணுங்கள், ஹெல்மெட் போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
டன் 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 டன். பின்னாடி ஒருத்தன் வராங்களா? வராங்க வரட்டும். அவங்க பாருங்க, வந்தே ஆவே நானும் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை எடுத்து வந்துட்டாங்க. ஆக்சுவலாக நான் அந்த வண்டியில் தான் வரலான்னு இருந்தேன். நான் இவங்க கூட உட்காந்து வரமாட்டேன், எனக்கு பயமாக இருக்கும் இவங்க கூட வந்து உட்காந்துருந்தா. அவன் பயமுறுத்திட்டான் பார்த்தீங்களா, வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னு அவன்பாடு வீடு தூக்கிட்டான். ஐயோ இவங்க கூட உட்காந்துட்டு நம்மளுக்கு பயமாக இருக்கும். அதனால தான் நான் மேக்ஸிமம் நான் எப்போவுமே அவங்க கூட போகணுன்னா அந்த வண்டியில் தான் போவேன் தனியாக. நிறையா அவன் கூட உட்காந்துருக்கேன், நிறையா தடவை உட்காந்து போயிருக்கேன். அந்த ஆர்சி வச்சுருக்கப்ப அதெல்லாம் சூப்பராக ஓட்டுவான். இருந்தாலும் அந்த பயம் இருக்கும் பார்த்தீங்களா, யாரு கூட உட்காந்து போகிறப்ப அந்த மாதிரி தான். இப்போ அவனுக்கே பயம் இருக்கும் என் கூட உட்காந்து வர்றப்ப. ஓகே, ஹைவே ஜாயின் பண்ணிட்டோம். ஹைவே கோயம்புத்தூர் இந்த பக்கம் போகணும், புளியம்பட்டி நேராக போகணும், மைசூர் சேலம் இந்த பக்கம் போகணும். அஜித் எப்படி போகணும் அஜித்? எது அவினாஷ் உள்ளே போய் போகணுமா? அதான் அது அவினாஷ் போகும். பைபாஸ் போகணுன்னா பைபாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓ ஐயோ, பைபாஸே போக வேண்டியலையாங்க. நான் கூட பைபாஸில் போகணும் ஆசையாக இருந்தேங்க. பைபாஸில் கூட்டு போக தெருவுக்குள்ளேயே கூட்டு போயிடுவா இல்லை நம்மளை கடைசி வரைக்கும். சரிப்பா வாங்க. ரைடு பண்ணுறவே பின்னாடி உட்காந்துருக்கேன் கப் சிப்புன்னு. நம்ம போட்டு ஜாலியாக போய்கிட்டு இருக்கோம். அது நினைப்பியா, இல்லைடா இது எடையை உட்கார வச்சுட்டு வட்டிங்களடா அப்படின்ட்டு. ஐயோ உட்காந்து வரட்டும், இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான் போகிறதுக்கு மட்டும் தான் வரட்டும். வரப்போ அவன்கிட்ட கொடுத்துருவேன். நான் விலாகே பண்ண வேணாம் தான் நினச்சேன். இல்லை போகிறப்ப வீடியோ எடுக்கணும்ல, அதுக்காக தான் நான் பேசுகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. வாங்க அப்படியே போகலாம் நம்ம ஜாலியாக. பின்னாடி வராங்களா? ஆளையே காணோம். இங்கே பாருங்களேன், இவர் தான் ராஜன். அவர் எப்போ எந்த நேரத்தில் உள்ளே வருவார்னு தெரியாது. அவர் பாட்டு வருவார், அவர் பாட்டு போயிடுவார், அவ்வளோதான். டட்டா டட்டா அப்படியே ஓட்டு ஜாலியாக போவான்னு நல்லா இருக்கு. ஆனால் பயப்படுறியா? பின்னாடி கை வைக்கிறியா? சூப்பராக இருக்குங்க. அவினாஷ்குள்ளே வந்துட்டோங்க, அவ்வளோதான். என்னுடைய ஃபேவரட் பைக் எது தெரியுமா? என்னுடைய அதாவது என்னுடைய ஃபஸ்ட்டு சூப்பர் பைக், அதாவது சூப்பர் பைக்கா சாரி, இதை கட் பண்ணிடுங்க அஜி ப்ரோ. அதாவது நான் வச்சுருந்த பைக்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பைக்குன்னா R15 V3 தான். நான் ஃபஸ்ட்டு எடுத்த பைக்கு எனக்கு V3 தான் நான் எடுத்தேன். ஃபஸ்ட்டு அப்பாச்சி வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் கொடுத்துட்டு R15 V3 எடுத்தேன். ரொம்ப ஆசையாக வாங்கினேன் அந்த பைக்கு, செல் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. திருப்பி எடுப்பேங்க, சூப்பர் பைக் எடுப்போம் நம்ம. அஜித் வாங்கி தருவான். இது வேறு டப்புக்குன்னு ஏதோ இதில் இந்த க்ளோஸு நம்மளுக்கு செட் ஆகலன்னு நினைக்கிறேன். கை முட்டியெல்லாம் வலிக்குது. இப்படி தான் இருக்கும் போல் ஒரு வேளை. போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது, போலீஸ் இருக்காங்களோ? நம்மக்கிட்ட எல்லாம் இருக்குது, பின்னாடி வரவங்கிட்ட லைசன்ஸ் இல்லை, அதான் ஒரு பிரச்சனை. அந்த வண்டிக்கு எல்லாம் இருக்குது, போலீஸ் இல்லை. அவங்க எல்லாம் பிடிச்சாங்கன்னா நம்ம யாரும் தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன் நான்லாம். அப்படியே எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போமா? வாங்க செகண்ட் கியர் செக் பண்ணுவோம். இது செகண்ட் கியரில் தான் போகுது, எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஸ்பீடு தெரியுது அவங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். செக் பண்ணுவோம் வாங்க. செகண்ட் கியரு வாங்க, 120. இதுக்கு மேலே செகண்ட் கியரில் 150 தாண்டும். ஆனால் இதுக்கு மேலே நம்ம போக முடியாது, முன்னாடி லாரி இருக்குது. அதனால நம்ம ஸ்லோவாக போவோம். அதுக்குள்ளே அங்கே பின்னாடி கையை வச்சு தட்ட ஆரம்பிச்சிட்டா. மெதுவாக போடா. அந்த வண்டி ஓட்டுருக்கு, செம்மையாக இருக்குது. அப்படி எனக்குலாம் அப்படி திருக்கிட்டு போயிட்டே இருக்கணும். யாரா ஒரு பிள்ளைங்க வாங்க, அவன் பறக்கிறாரு. நம்ம என்ன சொல்ல போய் வைப்பா, நான் இதை தான் எதிர்பார்ப்பேன். வாங்க சும்மா, அவர் கூட ரேஸ் கிடையாது, அவரை முந்தி தான் பார்ப்போம். என்ன நானு நம்ம பசங்க தான் முந்திட்டாங்க நினைச்சேன். நம்மளே 90க்கு மேலே போயிட்டு இருக்கோம். நம்மளை வந்து அவரு அம்மா முந்தினாரு, முந்தினே இல்லை வரல பாருங்களேன். அதுக்கப்புறம் அவரு வாங்க அப்படியே போய்கிட்டே இருக்கலாம் நம்ம பாட்டுக்கு. இவன் டீ குடிக்கணும் பாரு சொன்ன, அந்த டீ குடிப்பான். டீ குடிப்போம். பசங்க ஸ்பீடாக வந்தாங்க, பார்த்து போக சொல்லுவோம். நம்ம மெதுவாக தான் திருப்பணும், ஏன்னா நம்ம வேகமாக திருப்புறோன்னு சொல்லி
ஓவா அவங்களுக்கு பிரேக் பிடிக்காது, அவசரத்துக்கு டக்குன்னு ஊடால வந்துட்டாங்கன்னா அப்படியே வடை கிட போட்டுக்கிட்டு இருக்காங்க சூடா. ஓகே ஓகே, இதாக இருக்கா பாருங்க, இவன் தான் அஜி. எப்படி இருக்காரு பார்த்தீங்களா காஸ்டியூமு. ஓகே கைஸ், நம்ம இங்கே தான் டீ சாப்பிட்டோம். டீ வடை சூடாக சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சக்தி சக்தி கொடு. இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒன்று இருக்கு. ரெண்டாய் ஆசைகள் ஒரு நாள் போதுமா. பாருங்களேன் செம்மையாக இருக்குங்க, 2 சைடு மரம், அப்படியே வெயில். கார் என்ன விதத்தில் வர்றது. ஐயோ ரோடை பாருங்களேன் செம்மையாக இருக்கு. அப்படியே டவுனாக வந்து அங்கே ஒரு அழுத்துமா வேண்டாம். அஜி வேற ஸ்பீடாக போவாதுன்னு சொல்லிட்டான். அவனுக்கு பயமாக இருக்கு போல இல்லை ஓட்டுறது. நம்ம ஒரு பெரிய ரேசரு. என்ன வாசிச்சேன்னு கேட்பாரு. உடனே அவருக்கு முன்னாடி சிக்கிட்டு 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 அப்படின்னா இந்த வந்துடுச்சு. புளியம்பட்டி 4 கிலோமீட்டர், சத்தியமங்கலம் 13 கிலோமீட்டர், 31 கிலோமீட்டரு, மைசூர் 160 கிலோமீட்டர். இங்கேருந்து மைசூர் போயிடலாமா? 160 கிலோமீட்டர் தான், 2 மணி நேரம் தான், இல்லை 1.5 மணி நேரம் தான், சல்லுன்னு போயிடலாம். வரப்போ வேறு ரோடு இருந்தால் வேறு ரோட்டு வழியாக வந்துடணும், பைபாஸ் வழியாக. டிங் டிங். அடுத்து ஒரு ஸ்பீடு பிரேக்கு போடு. ஒரு 40 ஸ்பீடு பிரேக் இப்போயே தாண்டிட்டு போக நினைக்கிறேன். அவ்வளோ ஸ்பீடு பிரேக் வந்துருச்சு இந்த ஒரு ஏரியாவில். இது உங்களுக்கு ஃபுல்லாக கிராமம் சைடு தாங்க, அதனால் அப்படி தான் ஸ்பீடாக போகக்கூடாது, அதுக்காக தான் வச்சுருக்காங்க. ஓகே கைஸ், நம்ம வந்து அப்படி இப்படி போனால் கோயம்புத்தூர், இப்படி போனால் பெங்களூரு. நம்ம வந்து பெங்களூர் ரோட்டில் போகிறோம். ஓகே, நம்ம வந்து இப்படியே போய் நேராக போய் ரைட்டு பெங்களூர் ரோட்டில் போயிடும். இந்த பைபாஸுக்கு அந்த ஊருக்கு நான் ஏற்கனவே வந்த மாதிரியே தெரியலை. என்னடா வந்த மாதிரி தெரியலையே, எல்லாம் புதுசாக செக் போஸ்ட் இருக்குது. போலீஸ்காரர் நிற்கிறாரு, அவங்க செக் போஸ்ட்டில் ஏதோ வேலை பார்த்துட்ருக்காங்க. ஓகே ஓகே, நான்லாம் தனியாக வந்ததுன்னா அவ்வளோதாங்க, என்னையெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது. நான் வாடு போயிருப்பேன் ஜம்முன்னு. அந்த இது இவன் என்னமோ இந்த வடிவேல் படத்தில் ஆட்டோவில் போகிறப்ப ரூட் சொல்லுவாப்புல, அந்த மாதிரி உட்காந்து முன்னாடி இப்படி போக கையை ஊடால விட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை முன்னாடி போவோம், ஒரு லெஃப்ட் எடுத்துக்கூடாது சொன்னா எடுத்துக்க போகிறோம். அவங்க வர்றாங்களே தெரில. ஸ்பீடாக போகலாங்க, ஸ்பீடாக போனால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த பசங்களை ஆளை காணோம். நான் பாட்டு போயிடுவேன், அவங்களுக்கு ரூட்டு தெரியாது. பின்னாடியே வர்றாங்களா, அதான் வண்டி வருமே. அதெல்லாம் அன்றைக்கெலாம் அஜித் காஃபி ரைடு போகிறப்போ பார்த்தீங்கன்னா வச்சு துருக்குன்னு அந்த வண்டி 110 வந்து நான்லாம் அந்த வண்டியோட ஃபுல் ஸ்பீடே அவ்வளோதான், 110 திருக்குன்னு. அதுக்கப்புறம் அந்த வண்டி நிப்பாட்டினோட சரி. அதுக்கப்புறம் நான் கடைக்கு போகிறதுக்கெலாம் நேரம் வண்டி வச்சுருக்கேன், அதில் போயிட்டேன். கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள் ஸ்பீடாக. ரொம்ப நேரம் ஸ்லோவாக போனால் போர் அடிக்கும், கொஞ்சம் ஸ்பீடாக போகலாமா? கார்னரிங்லாம் பயங்கரமாக இருக்கும். இப்போ பாருங்களேன், ஐயோ வெறியான கார்னரிங் பாருங்க. கார்னரிங்லாம் பயங்கரமாக இருக்குங்க. பின்னாடி கத்தாரு. சரி அவங்களுக்கு ஃபோன் அடி, கால் பண்ணு. ஏங்க நான் மெதுவாக தாங்க போகிறேன். கார்னரிங்லாம் பயங்கரமாக இருக்குங்க. இப்போ பாருங்களேன், அஜித்தை பயன்படுத்தவா. கார்னரிங் தாங்க செம்மையாக இருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு. இங்கே பாருங்களேன்,
பாருங்க guys, 60 போறேன். அவன் பயப்படுறாங்க. நான் என்னங்க பண்ணேன்? இதுக்கு தாங்க நான் ஸ்பீடாகவே ஓட்ட மாட்டேன், மெதுவாகவே ஓட்டுறது. இல்லை அடே இப்படி வளைச்சி இப்படி போகலாம் பார்த்தேன். பயப்படுறாங்க. நம்ம மெதுவாக இப்போ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 15 கிலோமீட்டர் எப்பயும் வந்துருப்போம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குமோ. அந்த அங்கே போர்டு போட்டிருக்கு, பார்ப்போம். சார் போங்க சார். ஆட்டோக்கார அம்மா எங்கே இருக்குது? பிரியாணி பவானிசாகர் தானே? தெரியலையே. இன்னும் 11 கிலோமீட்டர் போட்டிருக்கு. நம்ம அப்பா பார்க்குறப்ப 15 கிலோமீட்டர் தானே மொத்தமே. என்னடா இது? இவங்க என்ன வர்றாங்களா வரலையா? வந்துக்கிட்டே இருக்காங்க. இனிமேல் கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரோடு ஃபுல்லாக உங்களுக்கு ரோடு அங்கங்கே போட்டுக்கிட்டே இருக்காங்களா? நான் பேசுகிற பார்த்தா வீடியோ செம்ம லென்த்தாக போகும் போலையே. நான் பேசிக்கிட்டே தான் வரேன் வண்டி எடுத்ததுலேருந்து. ஹாய் ஹாய். இது முயல் தானே? ஓ எங்க மானுங்க. மானை போய் முயல்னு சொல்லிக்கிட்டு இருக்கியான். ஓ இது காடு, வனத்துறை சைடு. ஆமாம், போலீஸ் பிடிப்பாங்க. அந்த பாலத்தில் தண்ணி போகுதாங்க. தண்ணி எப்படி போகும்? ஓ பாலத்துக்கு அடியில் கூடி தண்ணி போகுமோ? பாலத்துக்கு அடியில் கூடி தண்ணி போகுதாங்க. தண்ணியே இல்லை, தண்ணி போகுது இல்லையா மாதிரி அங்கே பாருங்க. ஓ பாலம் தான் இருக்கு. இந்த இருக்கு பாருங்க தண்ணி. இங்கே பாருங்களேன். நுப்பாட்டி பார்ப்போம். என்ன ஆறு? மீனெல்லாம் இருக்கு பாருங்க. தெரியாது உங்களுக்கு? மீன் கிடக்கு நிறையா. செம்மையாக இருக்குது பாருங்களேன். அந்த டேம்லேருந்து வர தண்ணி நினைக்கிறாச்சி. அந்த பக்கம் இந்த டேம்லேருந்து வர தண்ணி இதெல்லாம் இங்கே பாருங்க. இந்த பக்கமாக தண்ணி இந்த பக்கம் இது மேலே வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். அளவு தெரியுது பாருங்களேன். அந்த அளவு வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன் தண்ணி. இப்போ வத்தி குறைஞ்சிருச்சு. டேம்லேருந்து வர தண்ணி இதெல்லாம். அந்த பசங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே பாருங்க உள்ள. ஆனால் செம்மையாக இருக்குது. அஜி சூப்பராக இருக்குது அஜி. இந்த ஃபுல்லாக வெறியாக இருக்குது. தம்பி எந்த ஊர்? ஆ பவானிசாகரா? என்ன அது? குடி பாப்பா. வண்டி ஆஃப் பண்ணிக்கலாம். என்னப்பா இது? கவாசிக்கி தெரியுமா? 800 கவாசிக்கே அவனுக்கு தெரியுமா? தெரியல. இது கேமராயா? நீ தெரியுமா உள்ள? ஆமா பயமுறுத்துறாங்க பசங்களை. அது உள்ள கல்லே இல்ல இருக்கா? எவ்வளவு தூரம் போகுது பாப்பமா? கூப்பிட்டா ஓடு. என்னது டயரை கூட்டு வரையா? பூது பாருங்க. அங்க போய் விழுந்துருச்சு. செம்மையா இருக்குடா. இது வில்லு தானே? சின்ன வயசுல இதை வச்சுதான் என்னென்ன சொல்றா பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் செம்மையா இருக்குங்க. நான் திருப்பூர்லேருந்து வரேன் தம்பி. டேமில் தண்ணி வருதா? குறைஞ்சி தான் வருதா? இந்த தண்ணி எங்கேருந்து வருது? டேம்லேருந்து தான் வருதா? சூப்பர். சரி உனக்கு எனக்கு போட்டிடா? வேணாம் போட்டிலாம் வேணாம். ஆமாம் அடிக்கிறேன்னு சொல்லி ரிட்டன் மூஞ்சிக்கு வந்துச்சுடா. அது வேறு எவ்வளோ தூரம் போகுது பார்ப்போம். என்னடா காணோம்? அங்கவே விழுந்துருச்சு. ஆனால் கேமராவில் தெரியாது. ஓகே சூப்பராக இருக்குங்க இடம். இந்த தண்ணி டேம்லேருந்து தான் வருது. ஆனால் தண்ணி டேமில் கம்மியாகிடுச்சின்னு சொன்னாங்க பசங்க. அதை தான் சொல்கிறாங்க. போய் பார்த்தா தான் தெரியும். சரி போகலாமா? இல்லை கொடுத்துரு. யார் மேலேயும் பட்டுற போகுது. ஓகே பாய். வீலிங்கா? நான் ஓட்டினா பயப்படுறேன் தம்பி.
பசங்க பாருங்களே. இங்க வா, திருக்கி பாரு. எப்படிங்க நல்லா இருக்கா? இன்னோட பண்ணிக்கோ, வா இன்னோட பண்ணிக்கோ. ஓகே. பசங்க பாருங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. அவங்களுக்கு அவ்வளோ இது. பசங்களுக்கு இந்த பசங்கனாலே அவ்வளோ என்ஜாய். ஓகே பாய் தம்பி, பாய். அங்கே போகலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும். ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். வேர்த்துருச்சுங்க ஃபுல்லாக. ஐயோ, செத்த நேரம் ஒன்று ஹெல்மெட்டு எல்லாம் போட்டு உக்காந்துட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம்னா மூச்சு பயங்கரமாக வாங்குது. அந்த அஜி பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் வீடியோவில் பயங்கரமாக மூச்சு வாங்குச்சு பார்த்தீங்களா, சும்மா நின்றதுக்கே. ஐத்தே நேராக தானே அந்த அஜி பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆன வீடியோவில் எவ்வளோ மூச்சு வாங்குச்சு, அந்த மாதிரி எனக்கு சும்மா நின்றதுக்கே மூச்சு வாங்குது. நம்ம பார்த்தீங்கன்னா கடைசியாக டேமுக்கே வந்தாச்சு. தான் டேம் என்ட்ரன்ஸ்னு நினைக்கிறேன். இது வழியாக ரைட்டு போகணுமா? ரைட்டு தானே அஜி? ரைட்டு தானே? ஆமாம், ரைட்டு போனால் டேம் போயிடும். இதுதான் அதான் பேரூராட்சி. ஆமாங்க, டேம் வந்துட்டோங்க. ஓ, டேம் வந்து இதுக்குள்ள விட மாட்டாங்க. இங்கே பாருங்க டேம் இதைத்தாங்க. போட்டெல்லாம் இருக்குங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க தண்ணிலாம் வருதுடா அஜித்து. உள்ளெல்லாம் போக முடியாதா? உள்ளே போக முடியாதா? ஆனால் நாங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப தண்ணி செம்மையாக கொட்டுச்சுல. அது பசங்க சொன்னாங்க தண்ணியே வரலன்னு. சூப்பராக இருக்கு பாருங்களேன். டேய் அதிருதுடா, செம்மையாக இருக்குது கைஸ். 1900 இயர் ஆஃப் 1948 கட்ட ஆரம்பித்தாங்க. 1948 கட்ட ஆரம்பித்து 1955 முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டேம் 1955 இயர் போட்டிருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. ஆனால் தண்ணி மட்டும் வந்து நிறையா வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். கீழ் பவானி அணை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம அப்படியே அங்கே போயிட்டு அது மேலே ஏறலாமா தெரியல. அங்கே போகிறதுக்கு எப்படி போகணும் தெரியலையே அஜி. அந்த வீடு கோயில் ஏதோ வீடெலாம் இருக்குது பாரு, கேட்டு பார்ப்போம் அங்கே போக முடியுமான்னு. அங்கே யார் ஒரு ஆள் குளிக்கிறாரோ? சரி, அது ஏதோ கூடடாஜி, அது ஏதோ கூட மாதிரி இருக்குது. தண்ணி அந்த பக்கம் இருந்து வருது பாரு, சின்னதுலேருந்து வருது பாரு. சின்னதுலேருந்து தண்ணி வருது, மேலேருந்து லைட்டாக தான் வடியுது. டேம் அணையை திறக்கலாம், அந்த பக்கம் தண்ணி நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் போய் பார்ப்போம். விடுவாங்க இல்லைடா, விடுவாங்க, யார்கிட்டயா கேட்கலாம். தண்ணி பாருங்களேன், நல்லா இருக்கு, சுத்தமாக தண்ணி. ஓகேங்க, நம்ம இங்கே டேம் வந்துட்டோம். டேம் உள்ளே போகிறதுக்கு அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்படியே நான் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ண, அப்படியே கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. என்ன ஆகத்தி, கிளம்பிடுவோமா? போகலாம், அப்படியே போகிறப்ப ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகலாம் வாங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சு. நம்ம இங்கேருந்து திருப்பூர் போகிற வந்து அடுத்த வீடியோவில் வரும் கண்டினியூவாக. ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய்.